வியூவர்ஸ் வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் வாய்ஸ் ஆஃப் வினோதினி. சூப்பரான தாய்லாந்து ட்ராமா, ஃபேண்டசி ட்ராமா பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அடுத்த பார்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி கடைசி இதோட விட்டுருந்தோம் அப்படின்னா எல்லாரும் மட்டும் ஒரே பப்பி ஷேமாக போயிடுதா நம்ம பியூட்டிக்கு. அதனால பயங்கரமாக கோபத்தில் வந்துடுறா. ரூம்குள்ளே வந்து எல்லாத்தையும் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்கிறப்போ ஓடணும் பின்னாடியே வர்றா. சாரி, என்னை மன்னிச்சிடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் நினச்சேன், ஏதோ ஸ்லிப் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிட்டத்தட்ட காலைல விழுந்து மன்னிப்பு கேட்காத குறையாத கேட்குறா. ஆனால் பியூட்டி நம்ம ஹீரோயின் ஒத்துக்கிறதே இல்லை. ஒத்துக்காதது மட்டும் இல்லாமல் பில்லோஸ் எல்லாம் எடுத்து ஓர்னா அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே ஹீரோவும் வர்றான். நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிறதுக்கு உன் கேர்ள் ஃப்ரெண்ட் தானே, தயவுசெய்து கூப்பிட்டு போ, நான் யார்கிட்ட இருந்தோ மன்னிப்பு கேட்கல அப்படின்ட்டு அகெயின் அடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறா. அவள் பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், மனசால மன்னிப்பு கேட்குறப்போ மன்னிக்க தெரியணும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒர்ஸ்ட்டாக பிஹேவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறப்போ இதெல்லாம் இப்போ ஹீரோயினோட மண்டையிலே ஏறாது. அவங்க ரொம்ப ஒரு ப்ரெஸ்டீஜாக இருந்த இடத்துல மானம் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓரனோட அம்மாவும் வந்துட்டு அங்கேருந்து ஓரனை எப்படியே சமாதானப்படுத்தி கூப்பிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரையும் திட்டிட்டு இருக்கிறப்போ இது எல்லாத்தையும் சொர்க்கத்துலேருந்து ஹீரோயினோட அம்மா பார்த்துட்டு தான் இருக்காங்க. பக்கத்துலேயே சொர்க்கத்தோட கடவுளும் இருக்காங்க. இது என் பொண்ணோட தப்பு இல்லை, என்னோட தப்பு, அவள் சின்ன வயசாக இருந்தப்போ அவள் கவனிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் வருது. ஹீரோயினோட அம்மா வந்து சின்ன வயசில் இறந்து போயிருப்பாங்க. ஆனால் அவங்க உயிரோடு இருந்தப்போ ஹீரோயின் மேக்ஸிமம் நானிக்கிட்டே தான் வளர்ந்துருப்பாங்க. ஹீரோயின் அம்மா கிட்ட வரணும், அம்மா நாங்கள் கூப்பிட்டு போமா, உங்க கூட வச்சுக்கோ அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா, பிஸ்னஸ் விஷயமா நானும் டேடியும் போகிறோம், ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், நீ இன்னும் கொஞ்சம் பெரிய பாப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய தனியாக விட்டே போயிருப்பாங்க. இதெல்லாம் என்னோட தப்பு தான், அவள் தப்பு கிடையாது, அம்மாவாக இருந்தால் நான் தானே சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதனால் ப்ளீஸ் இப்போ என் பொண்ணுக்கு என்னை ஹெல்ப் பண்ண விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ளீஸ் பண்ணி அந்த சீனியர் ஏஞ்சல் கிட்டே கேட்குறாங்க. பட் அவங்க ஒத்துக்கிறதே இல்லை. பட் இருந்தாலும் ஹீரோயினோட அம்மா ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கண்ணீர் விட்டு கேட்குறதுனால சரி, அவளுக்கு வந்து நீ உதவி பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக அவளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கலாம், அதையும் நீ பண்ணக்கூடாது, நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹீரோயினை பார்க்குறதுக்காக வந்துடுறாங்க. ஹீரோயின் எல்லாரையும் அடித்து துரத்தி ரூம் கதவையும் தாழ் போட்டிருப்பாங்க. பட் இப்போ அந்த சொர்க்கத்தோட தேவதை வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே சர்வெண்ட்டாக இருக்கிறவங்க மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. கதவை சாத்திட்டேனே, உள்பக்கமாக லாக்கும் பண்ணிட்டேனே, நீ எப்படி வந்த, எனக்கு தான் யாரும் வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல, இந்த இடத்தையெல்லாம் நான் போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கோ, நீ வெளியே போ அப்படின்னு சொல்கிறப்போ அப்படியே ஹீரோயினை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஹீரோயினுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அப்பந்தான் இப்போ உனக்கு நான் ஒரு சாபமும் கொடுக்க போகிறேன், அந்த சாபத்துலேருந்து விடுதலை ஆகிறதுக்கான 3 சான்ஸையும் கொடுக்க போகிறேன், அந்த 3ஐயும் நீ நிறைவேற்றணும். என்ன தான் உனக்கு பறவைகளை பிடிக்காது, அந்த பறவைகளால் தான் உன் அப்பா இறந்து போயிட்டார் அப்படின்னு இருந்தாலும் அது உங்கள் அப்பாவோட விதி. அதுக்கு பதிலாக நீ பண்ணுறதுலாம் ரொம்ப ஓவராக இருக்குது. அதனால் இன்னிலேருந்து நீ ஒரு பறவையாகவே மாறிட போகிற. 3 விஷயம் பண்ணால் தான் இதுலேருந்து உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும். எப்போவுமே உன்னை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடாது, உன்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றியும் யோசிக்கணும். 2வது, அடுத்தவங்க நல்லதுக்காகவும் நீ ஏதாவது செய்யணும், எப்போ பார்த்தாலும் செல்ஃபிஷாக இருக்கக்கூடாது. 3வது ரொம்ப முக்கியமானது, நீ நேசிக்கிற ஒருத்தங்கிட்ட இருந்து உனக்கு முத்தம் கிடைக்கணும், அதுவும் அவனை நீ உயிருக்கு மேலே நேசித்தவனாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. லேடி, என்ன லூஸ் மாதிரி வளரிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு ஏதாவது சித்து விளையாட்டெல்லாம் பண்ணி நீ இப்படி ஃப்ரீஸ் பண்ணியிருக்கல, இது ரிலீஸ் பண்ண அப்படிங்கிறாங்க. ஓகே பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் நான் கொடுத்த சாபத்தையும் அந்த 3 கட்டளைகளும் நிறைவேற்றுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படி அந்த சீனியர் ஏஞ்சல் கரெக்டாக ரூமை விட்டு வெளியே வர சமயத்துலேயே ரூமோட லாக் வந்து ஓப்பன் ஆன மாதிரி தான் காட்டுறாங்க. எப்படி திறந்தது அப்படின்னு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் நம்ம ஹீரோயினோட அசிஸ்டன்ஸ்க்கெல்லாம் தெரியறதில்ல. ஆனால் இந்த சமயத்தில் அவங்க போகிற போக்கில் ஹீரோயினை ஒரு குட்டி லவ் பேர்டாக மாற்றிட்டாங்களா. இவங்க உள்ளே வந்து பியூட்டி மேடம் எங்கே இருக்கீங்க அப்படி இப்படின்னு தேடுறப்போ இன்னும் ரூமுக்குள்ளேயே இல்லை, வெளியே தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், எந்த வழியாக வெளியே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அந்த ரூமுக்குள்ளே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயினை பற்றி கண்ட மேனிக்கு பேசுகிறாங்க. ஆக்சுவலாக ஹீரோயின் அங்கே தான் இருக்காங்க. ஏய், என்ன நீங்கள் நான் இருக்கிறப்ப என்னை பற்றி எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பறவை ஆயிருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் அவங்க ரியலைஸே பண்ணல. எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அந்த ரூமை விட்டு வெளியே வந்தும் டிஸ்டர்ப் பண்ண, என்னது இது ஒரு குட்டி பறவை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு, எல்லாரும் அந்த பறவையை கேட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நெட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அப்பா அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ரூம்குள்ளே போய் மிரரை பார்க்குறப்ப தான் தெரியுது, என்னது நான் ஒரு பறவையாக மாறிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ராமாவில் அந்த பேர்டு ஒரிஜினல் பேர்டையே காட்ட மாட்டாங்க. ஹீரோயினுக்கே ஒரு ப்ளூ கலர் அந்த ஃபெதரெல்லாம் வச்சு ட்ரெஸ் போட்ட மாதிரி தான் காட்டுவாங்க. மாறி வரும், அந்த ஒரிஜினல் பேர்டும் வரும், நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்ட மாதிரி வருவாங்களா. இப்படி அங்கே ஒரு கலபுரம் போயிட்டு இருக்கப்போ கீழே ஜேடு உட்காந்துட்டு இருக்கான். ஜேடுக்கு ஓரனை பிடிக்காத போல இருக்கு. அவளே சோகமாக உட்காந்துருக்கிறப்போ தேவையில்லாமல் வம்பு இழுக்கிறான். பட் ஓரன் ரொம்ப சாஃப்டான பொண்ணு, அவன் தன்னை புள்ளி பண்ணுறான்னு தெரிஞ்சிருந்தாலும் நான் சுக்கம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறான். பாவோ ஹீரோயின் தான் ஒரு குட்டி பறவையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தாலும் எப்படி பறந்து வீட்டுக்கு போகிறதுன்னு தெரியல. அங்கே வர்ற டாக்ஸி கிட்டெல்லாம் லிஃப்ட் கேட்குறாங்க. இப்படி தன்னோட பொண்ணு அல்லோவில் படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணிட்டீங்க காடஸ் அப்படின்னு கேட்குறதுக்கு, இதெல்லாம் பொண்ணுக்கு பத்தாது, இன்னும் அடங்குறாளா பாரு, பறவையாக மாறிட்டோம், அவளுக்கு சாபம் கிடச்சிருக்கு, இன்னும் அடுத்தவங்கள தான் கழுவி ஊற்றிட்டு இருக்கா, அவள் மிஸ்டேக் அவள் உணர்றதே கிடையாது,
பேசாமல் வேடிக்கை பாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இதை மேலே ஹெவன்லேருந்து இவங்க 2 பேரும் பார்த்துட்ருக்க. இந்த பக்கம் ஹீரோ வீட்டுக்கு வந்தோன்னா அம்மா அப்பாட்ட சொல்கிறான், நான் தான் சொன்னேன்ல அவள் மாறவே மாட்டான்னு சொல்லிட்டு. ஓரன் மேலே தப்பே இருக்கலாம், பட் அவள் வந்து அவ்வளோ ப்ளீஸ் பண்ணி சாரி கேட்குறாள்ல, மன்னிக்கலாம்ல. அதாவது சின்ன வயசுல அவளை பார்த்துட்டேனே, அவ்வளோ ஈகோ பிடிச்சவ, திமுரு பிடிச்சவ அப்படின்னு சொல்லி இங்கே ஹீரோயினை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோயின் எப்படியோ தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே தான் பேர்டை அலோவ் பண்ணவே கூடாதுன்னு ஹீரோயின் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா. அதனால் பறவையை பார்த்ததும் வாட்ச்மேன் நெட் எடுத்துகிட்டு துரத்துறான். டேய் நான் தான்டா, என் வீடுறா, உள்ளே விடுறா அப்படிங்கிறாங்க. எப்படி கேட்கும்? ஆக்சுவலாக அவங்க பேச தான் செய்கிறாங்க. மனுஷங்க பேசுகிறதே பல சமயங்கள் நமக்கு புரிய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. இதில் பறவை பேசுகிறதா கேட்க போகுது. எப்படி முடிஞ்ச அளவுக்கு பறவையாகவே வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோயினோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்துட்டு ஆன்டி ஜான் கிட்ட இன்னுமே ஹீரோயின் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. பியூட்டி வரலையே, உங்கள் கூட தானே வருவான்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க, அவங்க ரூமில் இல்லை, வந்திருப்பாங்கன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரே குழப்பமாக போயிடுது. லைட்டாக பயமும் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பக்கம் சித்தப்பாவோட பொண்ணு பாயல் அப்பாவை போட்டு அவ்வளோ திட்டுறா. கொஞ்சம் கூட உங்களுக்கு என் மேலே பாசமே கிடையாதுல்ல, அவ்வளோதானே உங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோதானே பொண்ணு மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவ கத்திட்டு போகிறப்போ ஹீரோயின் பறவையாகவே வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டாங்க, ரூம்குள்ளேயும் வந்துட்டாங்க. இருட்டாக இருக்குது, சுவிட்ச் போடலாம் அப்படிங்கிறப்போ அந்த மூக்கால தானே சுவிட்ச் போடணும். அட வலிக்குது. சூனியக்காரி எங்கே இருக்க, எனக்கு இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டு எங்கே போனா அப்படின்னதும் அங்கே அந்த ஏஞ்சலும் வராங்க. இவளை ஃப்ரீஸ் பண்ணாதான் நான் பேச முடியும், இல்லை நான் பேசுகிறதே கேட்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டு ஹீரோயினை ஃப்ரீஸ் பண்ணிட்டு தான் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. சொர்க்கத்துலேருந்து அம்மா வேற கத்திட்டு இருக்காங்க, பொறுமையாக இருமா, அவங்க தேவதை, நீ சாபம் கீபம் வாங்கிறாத, ஏற்கனவே வாங்கின சாபம் வரைக்கும் போதும்னு அவங்க சொர்க்கத்துலேருந்து பதறிட்டு இருக்க. இதை பாரு, உனக்கு அங்கே அவசரமாக ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன், அதில் சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. 3 ரூல்ஸ் அதுதான், அது நீ 3த்தையும் முடிச்சாதான் உனக்கு அந்த சாப விமோச்சனம் கிடைக்கும். ஆனால் அந்த 3 விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரூல்ஸை முடிக்கிறதுக்கு உனக்கு 3 மாதம் மட்டும்தான் டைமு. அது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் நீ இப்படி பேர்டாகவே சுற்றிட்டெல்லாம் இருக்க மாட்டேன், பகல் எல்லாம் மனுஷியாக தான் இருப்பேன். சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமாக அடுத்த நாள் சூரியன் உதிக்கிற வரைக்கும் அந்த இரவு நேரம் மட்டும் நீ பறவையாக இருப்ப. ஒருவேளை இந்த 3 மாதத்தில் நான் கொடுத்த அந்த 3 ரூல்ஸையும் முடிச்சு நீ சாப விமோச்சனம் அடையலை அப்படின்னா அதுக்கப்புறம் பகல் ராத்திரின்னு சொல்லிட்டு உன் வாழ்நாள் முழுக்க நீ பறவையாக தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. ஏன் சொல்கிற, எப்படி சொல்கிற, என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே 3 ரூல்ஸும் சொன்னேன், எகெயின் உனக்காக ரிப்பீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எகெயின் ஏஞ்சல் அந்த 3ஐயும் ரிப்பீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மறைஞ்சு போயிட சூனியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஐயோ ஏஞ்சல் அப்படிலாம் சொல்லாதமா அப்படின்னு ஆமாம் சொர்க்கத்திலிருந்து பதறாங்க. நம்ம ஹீரோயினுக்குன்னா ஒரே சந்தோஷம், ஃபஸ்ட்டு 2 ரூல்ஸ் எல்லாம் அசால்ட், அதெல்லாம் பண்ணிடலாம், 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அவ்வளோதானே. என்னை விட என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும், 2 விஷயம் ஓகே. 3வது ரொம்ப ரொம்ப சிம்பிள், என்ன லவ் பண்ணுற ஒரு பர்சன் கிட்ட இருந்து முத்தம் வாங்கணும், அவ்வளோதானே. என் மேலே கிறுக்கா பாதி பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க ஊருக்குள்ளே, வந்து நின்று கொடுக்க சொன்னால் ஆளுக்கு ஒவ்வொன்று கொடுத்துட்டு போவானுங்க. அப்படிங்கிறப்ப தான் எகெயின் ஏஞ்சல் வர்றதில்ல, ஏஞ்சலோட வாய்ஸ் மட்டும் கேட்குது. அட லூசு பொண்ணே, அவனை ஒன்று கிஸ் பண்ணக்கூடாது, நீ உயிரை விட அதிகமாக உன் லைஃப்பை விடவும் உன் உயிரை விடவும் அதிகமாக நேசிக்கிற ஒருத்தங்கிட்ட இருந்து தான் நீ கிஸ் வாங்கணும், அவனுங்க மட்டும் உன்னை காதலிச்சா பத்தாது, நீ க்யூவில் நிற்க வைப்பேன்னு எனக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. ஓ இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கிறப்போ கரெக்டாக ஒரு அமலட் வருதுங்க. அந்த அமலட் எதுக்கு அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் தான் அந்த அமலட் ஹீரோயின் கிட்டே இருக்கும். அது வந்து கருப்பாகக்கூடாது, ஃபுல்லாக கருப்பாயிடுச்சுன்னா அவ்வளோதான், இதுக்கப்புறம் உங்கள் பேர்டாகவே தான் இருப்பாங்க. அப்படி வந்து இது கருப்பாக மாறக்கூடாதுன்னா ஹீரோயின் நிறைய நல்லதெல்லாம் செய்யணும், நல்லதெல்லாம் செஞ்சு அந்த அமலட் அப்படி கோல்டாக மாறிடும். கோல்டாக மாறிடுச்சு அப்படின்னா இவங்க அந்த சாபத்துலேருந்து விமோச்சனம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினால் சின்ன வயசில் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்குது. ஹீரோயின் பேரை எடுத்தாலே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஓரன் வீட்டுக்கு வந்து ஓரன் கிட்ட பேசலான்னு வந்திருப்பாங்க. நான் என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு பண்ணது தப்பு தான், அவங்க சொல்லியிருந்தாங்க எனக்கு பறவைகள்னால் பிடிக்காதுன்ட்டு, நான் தான் கேஜை எடுத்தேன், பட் ஹீரோயின் கிட்ட கொண்டு போகணும் தான் அப்படி ரியாக்ட் ஆகிடுச்சு, நான் ஹீரோயினை போய் பார்த்து சாரி கேட்கணும், என் கூட வர்றியா அப்படின்னு கேட்குறாங்க. மறுபடியும் அவ மூஞ்சில் முடிக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது, நீ கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு இவரும் ஒத்துக்கிறாங்க. ஹீரோயின் காலையில் எழுந்திருக்கிறப்போ ட்ரெஸ்ஸே போடாமல் அவங்க எந்திரிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கனவு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ உடம்பெல்லாம் நிறையா சின்ன சின்ன சிராய்ப்புகள்லாம் இருக்குது. இவங்க லவ் பேர்டாக இருந்தப்போ அங்கே எங்கே போகிறப்போ லைட்டாக காயம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அண்ட் தென் அந்த அமுலட்டும் இருக்குது. அப்போ இது எதுவுமே கனவில்லை, உண்மை அப்படின்னு இப்போ தான் இவங்களுக்கு உரைக்குது. ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாதுன்னு பொறுமையாக உட்காந்து அந்த ஏஞ்சல் வந்து நம்மக்கிட்ட என்னென்னலாம் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 ரூல்ஸையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு கீழே வர்றதுக்குள்ளே இவங்க அசிஸ்டன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஹீரோயினை மீடியா பீப்புள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஆர்டிக்கல்லாம் வந்திருக்கு. ஹீரோயின் இல்லாததுனால அப்படியே ஹீரோயினை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறப்போ ஏற்கனவே பேர்டாக இருந்தப்போ ஹீரோயின் இது எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. இப்போ வந்து எல்லாரையும் ஒரே வார்த்தை தான் ஃபயர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ மேடம் நாங்கள் என்ன பண்ணோம், உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் தானே பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு
என் முன்னாடி ஒரு மாதிரியும் என் பின்னாடி ஒரு மாதிரி இருக்கீங்க. நான் இல்லாதப்போ என்னை பற்றி என்னென்னலாம் பேசுறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. எங்கிட்டே சம்பளம் வாங்கிட்டு என்னை பற்றியே பேசுகிறவங்களாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால இப்போ நீங்கள் கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி தன்னோட லேடி அசிஸ்டண்ட்டை மட்டும் கூப்பிட்டு, நான் வந்து ஒரு விஷயம் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன், அதுக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடு, அது ஒரு பார்ட்டி தான், பட் அதில் நிறைய தானமெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஆனால் லேடி அசிஸ்டண்ட்டுக்கு சந்தோஷம் என்னென்னா, அப்போ நீங்கள் என்னை ஃபயர் பண்ணல அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, உன்னையும் ஃபயர் தான் பண்ணிட்டேன், கடைசி இதை மட்டும் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டு போ, ஏன்னா உனக்கு நான் சம்பளத்தை ஏற்கனவே அட்வான்ஸாக கொடுத்துட்டேன், அதை கழிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி அந்த அமுலட்டை கையில் வச்சுக்கிட்டு நான் தானம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் கோல்ட் கலரில் மாறணும் இல்லையா, அதனால உள்ளங்கையில் அந்த அமுலட்டை வச்சுட்டு உனக்கு கேட்டுச்சா நான் தானம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க யாரையெல்லாம் வேலையை விட்டு தூக்குனாங்களோ அவங்க எல்லாருமே போய் சித்தப்பாவை பார்த்து, சார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் உடனே கால் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஹீரோயினை பார்த்துக்கிறதுக்காக அந்த லேடி அசிஸ்டண்ட்டும் மற்ற அசிஸ்டண்ட் எல்லாத்தையுமே பர்சனலாக அப்பாயிண்ட் பண்ணாதே சித்தப்பாவாக தான் இருப்பாங்க. ஹீரோயின் கிட்ட கேட்குறதுக்கு, சித்தப்பா உங்கள் மேலே இருந்த மரியாதையால் தான் அவங்க பண்ண சின்ன சின்ன தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சேன், பட் அவங்க என்னை பற்றி ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க, அதனால் நீங்கள் அதை பற்றி இப்போ பேசாதீங்க, நம்ம நேரில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்ட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. வந்த ஃப்ரெண்ட்ஸும் கேட்குறாங்க, எப்போவுமே நீ பகலில் பார்ட்டி வைக்க மாட்டியே, நைட்டு தானே வைப்ப, என்ன இது பகலில் வச்சுருக்கே அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பியூட்டி சொல்கிறா. என்ன ஏது அப்படிங்கிறப்போ இரு அப்படின்னு சொல்லிட்டு சர்வன்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. இவங்க பெரிய மாடல் இல்லையா, நிறையா பேர் இவங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸு ஜுவல்லர்ஸ் எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு அப்படியே சும்மாவே கொடுத்துருவாங்க. அதில் நிறையவங்க ஒன்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க, மிச்சதெல்லாம் அப்படியே வச்சுருந்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் நான் யாருக்காவது கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் யாருக்கு கொடுக்குறதுன்னு எனக்கு தெரில, நான் எங்கே போய் பெக்கர்ஸை தேடுறது, அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் உங்களை கூப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் மூஞ்சியே இல்லை, ஒரு மாதிரி ஆயிடுது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி காஸ்ட்லியான ஐட்டம்ஸு அந்த ஆக்சசரிஸ் எல்லாம் இவங்களால வாங்க முடியாது, அதனால ஆளுக்கு போய் எடுத்துக்கிறாங்க. இதை தான் பெரிய தானமாக நம்ம பியூட்டியும் நினைக்கிறான். சரி எங்களை எதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்ட்டு 2-3 பசங்க நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க கேட்குறதுக்கு அதில் ப்ளூ கலர் கோட்டு போட்டவனை மட்டும் தனியாக கூப்பிட்டு வரா. ஆமாம் நீ வந்து என்னை எப்போவுமே ஆன்லைனில் ஃபாலோ பண்ணுவியே, ரொம்ப நிறைய மெசேஜ் எல்லாம் அனுப்புவியே, உனக்கு என்ன அந்தளவுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு அவனும் இவளுக்கும் நம்மளை பிடிச்சிருக்கு போல இருக்குது அப்படின்ட்டு அவனும் வளைஞ்சு நெளிஞ்சு குழஞ்சு பேச, இவங்க என்னதுக்காக அடி போடுறாங்க அப்படிங்கிறது ஹெவன்லேருந்து பார்க்குற அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அடியே தப்பு பண்ணுறடி அப்படின்னு கத்துறாங்க. அதுக்குள்ளே சீனியர் ஏஞ்சல் நோ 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 எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் இங்கிருந்து கொடுக்கக்கூடாது, அமைதியாக இருங்கிறாங்க. உன் பொண்ணு பாரு எவ்வளோ குறுக்கு வழியை தேடி போயிட்டுருக்கா அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் யாரை உயிராக நேசிக்கிறாங்களோ அந்த ஆண்கிட்ட இருந்து தான் ஹீரோயின் வந்து முத்தத்தை வாங்கிக்கணும், அப்போ தான் அந்த 3வது அந்த ரூல் வந்து கரெக்டாக நடக்கும். அதுக்கு பதிலாக இவனை லவ் பண்ணுறான், என் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கான், என் மேலே உயிராக இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிஸ் பண்ணுறாங்க. கிஸ் பண்ணிவிட்டு அந்த அமுலட்டை பார்த்தா அது கோல்டு கலர் ஆகிறதுக்கு பதிலாக பிளாக் கலர் ஏறுது. பயந்து போயிடுறாங்க. திரும்பி கேட்குறாங்க, டேய் நீ என்னை உண்மையாக லவ் பண்ணியாடா அப்படிங்கிறதுக்கு, ஆமாம் சத்தியமாக உன்னை நான் நேசிக்கிறேன், எனக்கு ஒன்று அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறான். அப்படி நீ உண்மையை சொல்கிற அப்படின்னா ஏன் இந்த அமுலட் வந்து பிளாக் கலர் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோதான், இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் கிடையாது, உன்னை கட் பண்ணி விடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி போ எனக்கு டைம் ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் என்ன நீ நினச்சிட்டு இருக்க, என்னென்ன ரோபோ நினச்சிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வந்த என்ன லவ் பண்ணுறியான்னு கேட்டேன், கிஸ் பண்ண, நீ பாட்டுக்கு போன்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான், நீ கிஸ் பண்ணது எனக்கு பிடிக்கல, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை துரத்தி விட்டுடுறாங்க. இந்த பையனை மட்டும் கிடையாது, இவளை ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி பார்க்க வந்த எல்லாருக்கிட்டையும் ஹீரோயின் இந்த வேலையை தான் பார்த்துருப்பாங்க. ஸோ எதுவுமே வேலைக்கு ஆகலை. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து உட்கார்றப்போ சன் செட் ஆகிற டைம் வந்துருச்சு போல இருக்குது. இவங்களுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வலி எடுக்க ஆரம்பிக்குது, ஒரு மாதிரி. சரி நீங்கள்லாம் இங்கே இருங்க, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. சர்வன்ஸும் என்னம்மா ஏதுங்கிறதுக்கு, நான் என் ரூமுக்கு போகிறேன், எனக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், என் ரூமை யாரும் ஓப்பன் பண்ணவே கூடாது ஏன் பெர்மிஷன் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இவங்க பேர்டாகவும் மாறிடுறாங்க. மாறினதுமே அந்த சீனியர் ஏஞ்சல் வந்துட்டு 3வது ரூல்ஸு, நீ உயிரை விட அதிகமாக நேசிக்கிற ஒரு ஆண்கிட்ட இருந்து தான் நீ முத்தத்தை வாங்கணும், அதை விட்டுட்டு உன் பின்னாடி சுற்றினவன் உன் போஸ்ட்டை பார்த்து லைக் பண்ணவன் எல்லாம் வந்து நீ கிஸ் வாங்கிட்டு இருந்த அப்படின்னா உனக்கு தான் லாஸு. அது மற்றபடி வந்து அந்த அமுலட்டெல்லாம் கோல்டு கலரில் மாறாது, அதுக்கு பதிலாக பிளாக்காக தான் மாறுங்கிறாங்க. அதுக்காக எனக்கு இது இப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஏஞ்சலும் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ஹீரோ ஓரன் கூட வெளியெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. ஓரன் வந்து ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவு வந்து ஃபேமிலியால் எடுக்கப்பட்டது. தன் பையனை ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நம்ம ஹீரோவோட அம்மாவோட நினப்பு. பட் எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஹீரோவும் ஓரன் ரொம்ப நல்ல பொண்ணு தான், ரொம்ப எலகண்ட்டாக இருக்கா, ரொம்ப வந்து கைண்டாக இருக்கா, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. பாத்தியாடி என் பையனை எப்போவுமே ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லி அப்பா சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஹீரோ, ஹீரோயின், ஓரன் இவங்க 3 பேர் ஃபேமிலியுமே தனபவன் கம்பெனியில் தான் ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்காங்க.
அதில் மேஜர் ஷேர் வச்சுருக்கிறது நம்ம ஹீரோயினோட அப்பா தான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம ஹீரோயினுக்கு தான் வரும். இப்படி ஓரனுக்கும் ஹீரோவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால எதை சாதிக்கலாம் அப்படின்னு ஹீரோவோட அப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்படி ஹீரோயின் வந்து பேர்டாக மாறிட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறமாக இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோயின் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் இவெல்லாம் ஒரு ஆளா, ஏன்னா நம்மளை பிச்சை போடுற மாதிரி கூப்பிட்ருக்கா, நாமளும் வாங்கிக்கிட்டோம், எதுக்காக இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக என்னைக்காவது நம்மளை ஃப்ரெண்டாக மதிச்சிருப்பாளா, இவ என்ஜாய்மெண்ட்டுக்காக எப்போ கூப்பிட்டாலும் நம்ம நாய் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அப்படியே கழுவி ஊற்ற பேர்டாக இருக்கிற ஹீரோயின் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. அவங்களால என்ன பண்ண முடியும், எல்லாரையும் கொத்துற மாதிரி பண்ணுறாங்க, அங்கேருந்து துரத்தி விடுறாங்க, அவ்வளோதான். என்னது இது அடிக்கடி பேர்ட் வந்துக்கிட்டே இருக்கே, நம்ம மேடமுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துரத்த ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கரெக்டாக சித்தப்பா வந்துடுறாங்க. சித்தப்பா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் என்னதான் கற்றுனாலும் அவருக்கு ஒன்றுமே கேட்குறதில்ல. அம்மாடி பியூட்டி, நான் தான் அம்மா, சித்தப்பா வந்திருக்கேன், கதவை தொரு அப்படிங்கிறதுக்கு கதவை அவங்க ஓப்பனும் பண்ணுறதில்ல. எப்படி ஓப்பன் பண்ணுவாங்க, பின்னாடி தானே பேர்டாக நிற்கிறாங்க. சரி சித்தப்பாவுக்காவது நம்மளை அடையாளம் தெரியும் அப்படின்னு போய் பார்த்தா அவருக்கும் அடையாளம் தெரியல. சீக்கிரம் இந்த பேர்டை பிடிங்க ஆன்டிஜன், ஏன்னா ஹீரோயினுக்கு இது பிடிக்காது, அவர் ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட, அட போங்கடா யாருக்குமே நம்மளை அடையாளம் தெரில அப்படின்னு ஹீரோயின் வெக்ஸ் ஆகிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோக்கு அடுத்த நாள் ஹீரோயினோட வீட்டுக்கு போகிறதுல இஷ்டமே இல்லை. ஓரனுக்காக தான் ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு கேட் வளர்ப்பாரா, அந்த கேட்டுக்கிட்ட சொல்லி புலம்ப அந்த கேட் வந்து பேசுதுன்னா அந்த கேட் பேசுறது நம்மளுக்கு தான் கேட்கும், மற்ற யாருக்கும் கேட்காது. பாஸ் கவலைப்படாத பாஸ், அந்த ஹீரோயின் பியூட்டி வீட்டுக்கு போக இஷ்டம் இல்லைன்னா போகாதீங்க அப்படிங்கிறப்போ ஹீரோ செல்லமாக தட்டுவாரா, எதுக்குடா இப்போ தட்டினேன், உனக்கு நான் நல்லது தான்டா சொன்னேன் அப்படிங்கிறப்போ அடுத்த நாள் விடிஞ்சதுமே நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக ஹீரோ ஓரனை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் விடிஞ்சிருது தானே, அதனால இப்போ ஹீரோயின் வந்து மனுஷியாக தான் இருக்காங்க. சித்தப்பாவோட ரெக்கமெண்டேஷன் பேரில் அவங்க அசிஸ்டன்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. எங்கேனே அவங்கள அடித்து துரத்திக்கிட்டு இருக்கிறப்போ இதை பார்க்குற ஹீரோவுக்கு சத்தியமாக இந்த வீட்டு வாசப்பெல்லாம் நான் கால் வைக்க மாட்டேன், ஓரன் நீயும் போகாத அப்படிங்கிறாங்க. சரி டீ நீ இங்கேயே இரு, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட போய் பேசலாம் அப்படிங்கிறப்போ திரும்பி பார்க்குற ஹீரோயினுக்கு இவளா அப்படின்ட்டு தான் இருக்குது. ரொம்ப ப்ளீஸ் பண்ணி சாரி கேட்குறாங்க. சாரி என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் அப்போ இருந்தே மேலே கோபமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரன் என்ன தான் பேசினாலும் மதிக்கிறதே இல்லை. அவங்க வாங்கிட்டு வந்த பொக்கையை கூட கீழே போட்டுடுறாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஹீரோவால் முடியல. நீ பண்ணுறதுல கொஞ்சம் கூட சரியில்லை லலித் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்போ யாருடா இவன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு ஹீரோயின் பார்க்குறாங்க. ஹீரோயினுக்கு தெரியும் இவங்க 2 பேரும் வந்துட்டு லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி தன்னோட சின்ன வயசில் தன் கூட கண்ணாடி போட்டுக்கிட்டு குண்டாக இருந்த சப்பியான பையன் தான் ஹீரோ அப்படிங்கிறது ஹீரோயினுக்கு தெரியாது. ஏன்னா ஹீரோயினோட அம்மா இறந்ததுமே ஃபாரினுக்கு ஹீரோயின் படிக்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பெருசாக ஃபேமிலி வகையில் எந்த ஒரு டச்சும் இருக்காது, பிஸ்னஸ் வகையில் இப்போவும் டச்சில் சித்தப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. அதனால இன்னார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. ஓரனோட அம்மா அப்பாவும் ஹீரோயினுக்கு தெரியும், அதே மாதிரி நம்ம ஹீரோவோட அம்மா அப்பாவையும் தெரியும், சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்காங்க. ஆனால் சின்ன வயசில் போனதுனால வளர்ந்ததுக்கு அப்புறமாக ஓரனையும் டீயையும் நம்ம ஹீரோவையும் பெருசாக ஹீரோயினுக்கு வந்து அடையாளம் தெரியல. ஹீரோவையும் நம்ம ஹீரோயின் எடுத்து தெரிஞ்சு பேச அந்த அமுலெட்டில் அப்படியே இன்னுமே அந்த கருப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதோட இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய எக்ஸ்பிளேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் என்னோட மற்ற சேனல்ஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. என்னை பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள், என்னோட மற்ற சேனல்ஸும் ஒன்ஸ் போய் விசிட் பண்ணுங்கள், பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ அண்ட் பாய்.